இன்னும் அத யாரும் பத்தி வரலைங்க. கவலையே வேணாம் மாதாஜி. கடவுள் கூட கிருஷ்ணர் இருக்காரு மாதாஜி. கண்டிப்பா. சரிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. சரி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒ- ஒரு 5 முறை ஆச்சு மகாமந்திரம் சொல்லுங்க மாதாஜி. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे ஆ, कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி பிபிடி தெரியுதுங்களா? இல்ல மாதாஜி, இன்னும் வரல மாதாஜி. இப்பதான் வந்துருச்சு. தெரியுது மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் டு பக்தி சதாச்சார் கிளாஸ். நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து நரோத்தம தாச தாக்கூரை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அவருடைய ஆசீர்வாதத்தை வேண்டி நம்ம இந்த கிளாஸுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய குரு அண்ட் பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ॐ अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघु रघुनाथान्वितं तं सजीवं सात्वैरं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांस हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालयं कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि। जय श्री कृष्णा चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवास आदि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा टू एवरीवन. ஸோ நம்ம வந்து ஸ்ரீல நரோத்தம தாஸ், ஓகேவா? அந்த பேருடைய ஃபர்ஸ்ட் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். நரோன்னு மனிதன், உத்தமா நர பிளஸ் உத்தமான்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை பிரிக்கணும். ஸோ மனிதர்களிலே வந்து உயர்ந்தவன் வந்து பெயர் தான் நரோத்தமான்னு சொல்லிட்டு, ஓகேவா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க பிறக்கிறாரு, அவருடைய இதுவை பத்தி பார்க்கலாம். அவருடைய பெக்குலாரிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லும் வந்து பிரம்மச்சாரியாவே இருந்தார், ஓகேவா? ஸோ அவர் வந்து கயஸ்தான்ற ஒரு குடும்ப வர்க்கத்துல வந்து பிலாங் சேர்ந்தவர், ஒரு ம், குடும்பத்தை வர்க்கத்தை சேர்ந்தவர். அவங்களுடைய அப்பா பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணா. ஸ்லைட் போடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ அவருக்கு வந்து என்ன இன்னொரு ஒரு பெக்குலாரிட்டினா ரிசர்வாயர் ஆஃப் கிருஷ்ண பிரேமை. அவருக்கோசம் சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ண பிரேமை வந்து ஆஹ், பத்மாவதி ரிவர்ல விட்டு இருந்தார், ஓகேங்களா?
ஸோ நரோத்தம தாக்கூர் வந்து மஞ்சரிஸ் இருக்காங்களா, ராதாராணி கூட மஞ்சரிஸ் இருக்காங்களா, அந்த இடத்துல வந்து அவங்க என்னவா இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சம்பக மஞ்சரின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிருஷ்ண லீலையில வந்து சம்பக மந்திரியா வந்தாங்க. ஓகே, அதுக்கு தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கிருஷ்ண பிரேம வந்து பத்மாவதி நதியில வந்து விட்டு இருந்தார் இவருக்கோசன்றத சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இதுதான் பத்மாவதி ரிவர். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க அப்பா அம்மா பெயர் வந்து சொல்லிடுறேன். அவங்க பிறந்தது வந்து அவர் வந்து அப்பா பேர் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணநந்தா, அவங்க அம்மா பேர் வந்து நாராயணி தேவி. ஓகேவா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாள் வந்து குழந்தை இல்லாம இருந்தாங்க. இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல அன்பான கணவன் மனைவி நல்ல ஒழுக்கத்துடனும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ம், பக்தியும் நல்லா பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பெரிய கவலை தனக்கு வந்து பசங்க இல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து பூஜைகள், புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டே வந்தாங்க. அப்போ வந்து ஒரு அசிரியர் வாக்கு கேட்குது. அதாவது உனக்கு வந்து ஒரு உத்தமமான குழந்தை பிறக்க போறாரு, சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் வாக்கு கேக்குது. ஸோ இத கேட்ட உடனே கிருஷ்ணநந்தாக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. அப்புறம் வந்து நான் அதே சமயத்துல நாராயணி தேவி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது உங்களுடைய இருதயத்துல இருந்து ஒரு வெளிச்சம் வந்து என்னோட இருதயத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப வந்து கொஞ்ச நாளுக்குள்ளேயே வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பிறக்கிற நிறம் வந்து கருமையா இருக்கு. இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். டார்க் கலர் காம்ப்ளெக்ஷன் கருமையா இருக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அஸ்ட்ராலஜிக்கல கேட்ட உடனே அவர் வந்து நரோத்தமான்னு பேர் வைங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இவருடைய வாழ்க்கையில பௌர்ணமி வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இவர் வந்து மக மாசத்துல வந்து முழு நிலவு அன்னைக்கு பிறக்கிறார். அதாவது 15th செஞ்சுரியில பிறக்கிறார். ஓகேவா, எந்த இடத்துல பாத்தீங்கன்னா கயஸ்தான்ற குடும்பத்திலையும் பங்களாதேஷ்ல கேத்தூருன்ற ஒரு இடத்துல பங்களாதேஷ்ல வந்து பிறக்கிறார். ஓகேங்களா, சோ இங்க பிறக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்தது வந்து இவர் வந்து சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா சில லீலைகள்லாம் அவர் வந்து பண்ணுவாரு. நம்ம எப்பவுமே சின்ன குழந்தை பிறந்த உடனே அதுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுவோம் இல்லைங்களா? ஆஹ் அன்ன செரிமனின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கோயில்ல கூட்டிட்டு போயிட்டு ஊட்டுவாங்க. அது மாதிரி இவங்க வந்து என்ன பண்றாங்க, சமைச்சிட்டு ஊட்டுறாங்க. அது சாப்பிடவே மாட்டேங்குது அந்த குழந்தை. அதனால போயிட்டு என்னடா இப்படி சாப்பிடாம இருந்த குழந்தை என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு 6 மாசத்துக்கு மேல தாய்ப்பால் கொடுக்க மாட்டாங்க இல்லையா, அதனால ஒரு பண்டிதர்கிட்ட போய் கேக்குறாங்க என்ன பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, அது வந்து கடவுளுக்கு நிவேதம், கிருஷ்ணனுக்கு அர்ப்பணிச்சுட்டு அந்த பிரசாதத்தை கொடுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு அந்த குழந்தை வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிக்குது. ஸோ அவருக்கு தேவை என்னென்ன, கிருஷ்ண பிரசாதம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவரு வந்து சின்ன வயசுலயே வந்து பார்த்தீங்கன்னா, வேற குழந்தைங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. நல்லா தெளிவா, ஷார்ப்பா இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் ஜெபம் அப்படிதான் இருப்பார். ஓகே, வேற குழந்தைங்கலாம் போய் விளையாடறதுக்கு போவாங்க இல்லையா? அது மாரிலாம் இவரு விளையாடுறதுக்குலாம் போமாட்டாரு. இவரு வந்து அ அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு போற ஏஜ்ல அனுப்பிச்சு விடுறாங்க ஸ்கூலுக்கு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிரில்லியன்ட்டா இருக்கிறாரு. அதனால சொல்லிக் குடுக்குறதெல்லாம் நல்லா கிராஸ்ப் பண்ணிக்கிறாரு. 5 வயசுலயே வந்து எல்லாத்துலயும் வந்து மாஸ்டரி ஆறாரு, ஸ்காலரா இருக்கிறார். ஓகேங்களா? எல்லாம் கற்றறிந்துடுறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆ இவரு வந்து இப்படி வளர்ந்துட்டு வர்றாரு இல்லையா? நல்ல இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ, அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவருக்கு வந்து 12 வயசு ஆகும்போது அவருடைய பாவனைகள், நடை, உடைகள்லாம் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி இவரு கிருஷ்ணர் தாச கவிராஜா கோசாமி வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு பாபாஜியா இருக்காரு. ஓகேங்களா? அந்த பாபாஜி கையில வந்து இவர் போயிட்டு கதை கேட்பார். ஓகேங்களா? கதை கேட்கும்போது வந்து அவரு ரொம்ப அட்டென்டிவா கேட்பார். மித்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அங்க இங்க திரிஞ்சுக்கிட்டு, விளையாடிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? இந்த நரோத்தம தாசர் வந்து அந்த பாபாஜி சொல்ற கதைகள வந்து நல்ல ஆர்வத்தோட கேட்டுட்டு இருப்பாரு. ஒரு நிமிஷம் கூட அங்க இங்க திரும்ப மாட்டாரு. அவ்ளோ ஃபுல் ஃபோக்கஸ்டா இருப்பாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இவங்க வந்து பாத்தீங்கன்னா, ஜமீன்தார் குடும்பம். நல்ல ரிச் பீப்பிள். சரி நம்ம பசங்கள வந்து ஏன் எங்க அனுப்புறது? அவரே இந்த பாபாஜிய நம்ம வீட்டுக்கு வர சொல்லு, அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்லயே வந்து கூப்பிட்டு வச்சு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ சொல்லிக் குடுப்பாரு. அவரும் வந்து நல்லா கூர்ந்து கவனிப்பார். ஸோ சைத்தன்ய மகாபிரபுவ பத்தி எல்லாம் சொல்லுவாரு. இவரும் கேட்டுப்பாரு. கேட்டுட்டு என்ன ஆவாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆ எனக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபுவ பார்க்கணும்னு அப்படின்னு சொல்லுவாரு. அச்சச்சோ! அவரு இல்ல அப்படின்னு சொல்லுவாரு. அவர் வந்து மறைந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அது அழ ஆரம்பிக்கும். ஆ சரி, அத அவர வந்து டைவர்ட் பண்றதுக்கு கோஸ்வாமிகள் கதை எல்லாம் சொல்லுவார். ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி அவங்கள பத்தி எல்லாம் இவர் வந்து சொல்லுவார். ஸோ இவருக்கு என்ன ஆகுதுன்னா, கிருஷ்ண பிரேமை வந்து அதிகமாகுது.
சைத்தன்ய மகாபிரபு பத்தி எல்லாம் கேட்க கேட்க கிருஷ்ண பிரேமை வந்து அதிகமாகுது. ஸோ அதிகமாகறதுனால இவனுக்கு வந்து உடல் மாற்றங்கள் தெரியுது, பாவனைகள்லாம் வந்து தெரியுது. என்னடா தன் புள்ள வந்து இப்படி எல்லாம் இருக்கானேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு கவலை. ஓகேவா? ஸோ நம்ம பிள்ளை இப்படி இருக்கானேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பிளான் பண்ணுவாங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு நடுவுல என்ன ஆகும், கல்யாணம் பண்ணலான்னு பிளான் வைப்பாங்க. அப்போ எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் வந்து முன்னாடியே வந்து அஹ், கல்யாணம் பண்ணிடுவாங்க இல்லையா? முன்னாடியே வந்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஸோ அப்ப அந்த நிமிஷத்துல வந்து என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆம், ஒரு நிமிஷம் வந்தாச்சு. அவர் வந்து ஒரு முறை அஸ்ட்ராலஜர் சொல்லியிருப்பார், இந்த பையனை வந்து அந்த பத்மாவதி ரிவர் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா இப்ப இந்த பிக்சர்ல, இந்த பத்மாவதி ரிவர்ல வந்து அனுப்பிச்சி விடாத, தண்ணியில மாத்திரம் இந்த பையனை விடாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு நாள் வந்து கனவு வரும் அவருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா நித்யானந்த பிரபு வந்து வருவார். ஓகேவா? நித்யானந்த பிரபு வந்து சொல்வாரு, நீ போயிட்டு பத்மாவதி நதியில போய் குளின்னு அப்படின்னு சொல்வார். ஸோ அது என்ன அந்த பத்மாவதி நதியில ஒரு பெக்குலாரிட்டின்னு, சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு நாள் வந்து அந்த நதிக்கு போறாரு. நதிக்கு போயிட்டு குளிக்கிறாரு. குளிச்சுட்டு நரோத்தமா, நரோத்தமான்னு சொல்லிட்டு அழறாரு. அங்க இருக்கிற நித்யானந்தா, அத்வைத ஆச்சாரியாருக்கு அவங்களுடைய சகாக்கள்லாம் புரியல. ஃபர்ஸ்ட் இவர் ஏன் இப்படி அழறாரு? அப்புறம் இந்த நமக்கு தெரியாத பேரை உன்னை நரோத்தமான்னு வேற கூப்பிடுறாரு. என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நித்யானந்த பிரபு வந்து சைத்தன்யா கேட்பார். என்னப்பா பண்ற? என்ன யார கூப்பிடுற? யாரு என்ன? எங்க இருக்காங்க? எங்களுக்கு சொல்லு, புரியலன்னு. உனக்கு தெரியலையான்னு அப்படின்னு கேக்குறாரு. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்லன்னு அப்படின்னு கேக்குறாங்களா? நரோத்தமாவை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேவா? நரோத்தமா யாருன்னு அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாம் ஆன பிறகு, நம்ம எல்லாம் போன பிறகு இந்த மிஷினை யார் எடுத்துட்டு போறது? அதுக்கு ஒரு ஆள் வேணும் தானே? அதுதான் வந்து நரோத்தம தாசான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். சரி, அவன் எங்க இருக்கான்னா இன்னும் பறக்கவே இல்லை, இனிமேல் தான் பறக்க போறான் அப்படின்னு சொல்லுவான். சரி, இப்ப என்ன பண்ணணும்னு, என்னோட கிருஷ்ண பிரேமையை நான் அவனுக்கு கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அவருக்கு தெரியும் அவர் வளரும் போது இவர் இருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு. அதனால அந்த கிருஷ்ண பிரேமையை வந்து இந்த பத்மாவதி ரிவர்ல வைப்பார். இதுக்கு வந்து ரெண்டு ஆச்சாரியர்கள் ரெண்டு விதமான கூற்றுகள் சொல்றாங்க. ஒருத்தங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கோல்டன் பாட்டர் பொண்ணு பானையில வந்து அவருடைய கிருஷ்ண பிரேமையை அந்த நதியில வச்சாருன்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த கண்ணீர்ல வந்த கிருஷ்ண பிரேமை அந்த நதியோட கலந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து நான் அந்த பத்மாவதி நதிக்கு வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து கிருஷ்ண பிரேமை வந்து நரோத்தம தாஸுக்கு நான் வைக்கிறேன், நீங்க அவங்களுக்கு கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ எனக்கு எப்படி தெரியுது அவர் தான் வந்து நரோத்தமான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்மாவதி நதி கேட்கும். இப்போ எப்படி சைத்தன்ய மகாபிரபு வந்த உடனே அந்த பத்மாவதி நதி வந்து பாத்தீங்கன்னா நல்ல அலை எடுத்து பெருக்கு எடுத்து அந்த ஊரு ஃபுல்லா தண்ணி போயிடும். ஓகேவா? எப்ப என்னோட ஒரு தூய பக்தன் வந்து காலை வைக்கிறானோ அப்ப வந்து உனக்குள்ள ஒரு கொந்தளிப்பு தெரியும், அதை வச்சு நீ கண்டுபிடிச்சுக்கலாம். உன்னோட வேவ்ஸ் எல்லாம் ஹைட்டா போகும், நீர் கொள்ள அளவு அதிகமாகும். அப்ப நீ தெரிஞ்சுக்கலாம் வந்திருக்கிறது வந்து சுத்த பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அவன்கிட்ட இந்த கிருஷ்ண பிரேமைய குடுன்னு அப்படின்னு சொல்வார். ஓகேவா? சோ அவர் வந்து நரோத்தம தாசா அந்த கனவுல நித்யானந்த பிரபு சொன்னார் இல்லையா, அதை நானே அதுக்கு அந்த வார்த்தைக்கு ஏற்றபடி இங்க வந்து குளிப்பார். குளிச்ச உடனே இவருக்கு என்ன ஆகும்னா அந்த கிருஷ்ண பிரேமை வந்து வரும். அந்த இடத்த வந்து பிரேம தலின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இன்னும் அந்த இடம் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா கௌடிய மட்டம் ஸ்தாபனம் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு 7 முறை வந்து ஆர்த்தி மங்கள ஆர்த்தி பண்றாங்க. ஆர்த்தி பூஜைகள்லாம் புனஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ இந்த கிருஷ்ண பிரேமி அவர் வாங்கின பிறகு அவருடைய உடம்பு நிறம் வந்து மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் நான் என்ன கலர்ன்னு சொன்ன அவருக்கு? டார்க் பிளாக். காம்ப்ளெக்ஷன். பிளாக். வெரி குட் மதர், சூப்பர். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் காம்ப்ளெக்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா கௌரங்கா உள்ள போயிட்டாரு. சைத்தன்ய மகாபிரபு வந்து நம்ம கௌரங்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கௌரங்கான்னா என்ன? தங்க நிறம் கொண்டவர் இல்லையா? சோ அதனால அவர் வந்து உள்ள போனதுனால இவர் வந்து மாற்றம் ஆயிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சு, எமோஷன்ஸ் எல்லாம் வந்து கிருஷ்ண பிரேமி, கிருஷ்ணருக்கோசம் அழறாங்க. அங்க போற நதிக்கிட்ட போன பெண்கள்லாம், யார் இது? நம்மளோட ஜமீன்தார் பையன் தானே, ஏன் இப்படி இருக்கிறான்? அவங்களுக்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, இவன் பைத்தியக்காரன், அதனால பைத்தியம் மாதிரி ஆயிட்டோம்னா என்னவோ, அதனால அழுதுட்டு பேரு நாம ஜபம்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுப்பாங்க. அப்புறம் அவங்க வீட்டுல வந்து சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க அம்மா அப்பா போய் கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வந்துட்டு பாப்பாங்க. அப்ப வந்து
அவங்க அம்மா ஒரு நாள் அன்னைக்கு சாயங்காலம் மடி மேல தன் பையனை போட்டுட்டு, "என்னப்பா நரோ, உனக்கு என்ன ஆகுதுடா?" அப்படின்னு கேட்பாங்களா. அவனா அழுதுகிட்டு, "அம்மா, நான் அந்த நதியில குளிச்சேன்லம்மா, அப்ப எனக்கு வந்து ஒரு கோல்டன் கலர்ல இருந்த ஒரு பையன் வந்து என் இருதயத்துக்குள்ள வந்துட்டாம்மா. ஆ என் என்னோட அன்பெல்லாம் அவன் மேல தான் இருக்கு. அவன பிரிஞ்சு இருக்க முடியலம்மான்னு" சொல்லிட்டு அழறாரு. அப்போ அவங்க தாய் தந்தையர்களும் பக்தர்கள் அல்லவா? அதனால அவங்களுக்கும் அந்த எமோஷன் புரிஞ்சுக்கிடுது. ஓகேவா? இவன் வந்து எவ்ளோ காவலாளி வச்சு கட்டி போட்டாலும் சரி, எத கண்ட்ரோலும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ம் தெரியுது அவனுடைய நிலைமை. இவன் நெறைய நாள் வந்து இந்த பௌதிக வாழ்க்கையில இருக்க மாட்டான். அவங்களோட ஆசை என்னன்னா, தன்னோட பையன் வந்து ஒரு அரசனா அர க அரசாளணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து ஜமீன்தார் ஃபேமிலி அவங்க வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வில்லேஜ. இல்லவா? கேத்தூர் கிராமத்த அவங்க தான் அரசாட்சி பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க யார் கீழ இருக்காங்கன்னா, நவாப் ஒரு முசல்மான் கீழ இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த இவனுடைய பெயர், புகழ் எல்லாம் அங்க பரவுதா. அப்ப வந்து அந்த நவாப் வந்து சொல்றாரு, "என்னப்பா உன் பையன பத்தி நெறைய சொல்றாங்க. உன் பையன அனுப்பிச்சு விடு. நான் பார்க்கணும்னு" அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தேவையான பல்லக்கெல்லாம் நானே அனுப்பிச்சு விடுறேன். பந்தோபஸ்து எல்லாம் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க அப்ப இவருக்கு வந்து 2 மனசு இருக்கும். என்னடான்னு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவர் கேட்ட மறுக்க முடியுமா? அவரே வந்து பல்லக்கு எல்லாம் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துப்பார். சரி ஒத்துக்கிறாரு. இவரு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஆசை. அந்த பிருந்தாவனத்துக்கு போணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. போயிட்டு தன்னோட பக்தர்களோட இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என் இருதயத்த வந்து கிருஷ்ணர் வந்து திருடிட்டாரு. என்ன அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதனால வந்து என்ன அனுப்பிச்சு விடுங்க. நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அவங்க அப்பா, அம்மா கையில. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இந்த ஒரு சான்ஸ் அவங்க வந்து அனுப்ப மாட்டாங்க. பாடி கார்ட்ஸ் எல்லாம் வச்சு பந்தோபஸ்து வச்சுப்பாங்க பையன. ஓகேவா? ஸோ ஆ இன்னும் அந்த பாலக்குயின் வந்த உடனே அந்த பல்லாக்கில தூக்கிட்டு போவாங்க. அப்ப என்ன ஆகுது, நடு வழியில வந்து பாத்ரூம் வருதுன்னு சொல்லிட்டு அவன் இந்த பையன் என்ன பண்ணுவான், ஓடி போவான். ஓடி போயிடுவான் அந்த இடத்துலருந்து. அப்ப அங்க இருந்த பாடி கார்ட்ஸ்லாம் என்னடா இந்த பையன் ஓடி போறானேன்னு சொல்லிட்டு, அவங்களும் பின்னாடி ஓடுவாங்க. போயிட்டு கப்புன்னு பிடிப்பாங்க. "என்னடா பண்றேன்னு?" அப்படின்னு கேட்பாங்க. "இல்ல, நான் இது மாரி விருந்தாவனத்துக்கு போனோன்னு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, "என்னடா இப்படி பண்ற நீ? ஆ உங்க அப்பா, அம்மாலாம் வயசானவங்க. உன் மேல வந்து ரொம்ப பிரியமா இருக்காங்க. உன்ன அவங்களுக்கு அடுத்த பிறகு நீ தான் வந்து அந்த இடத்த வந்து ராஜ்யம் பண்ணணும். ஆ இல்லன்னா எப்படி?" அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இல்ல, இல்ல இது மாரி எனக்கு கிருஷ்ண பிரேமை அதிகமா இருக்கு. நான் கிருஷ்ணர பார்க்கணும். எனக்கு வந்து என்னுடைய மனசு, இருதயம் எல்லாம் வந்து நான் கடவுள்கிட்ட தொலைச்சிட்டேன். என்ன தயவுசெய்து எதுவும் பண்ணாதீங்க. என்ன அனுப்பிச்சு விடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அவனுடைய அழகான வார்த்தைகள், அழகான முகத்தெல்லாம் பார்த்து இந்த பாடி கார்ட்ஸ்க்கெல்லாம் வந்து கருணை வந்துருச்சு. சரி நீ போன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுர்றாங்க. இவரு ஓடுறாரு, ஓடுறாரு, ஓடுறாரு. வெறும் கால்ல அவன் பார்த்த அரச குடும்பத்தில செல்வாக்கோட வளர்ந்த குழந்தை வந்து ஓடி, ஓடி போறாரு. வெறும் காலால இல்லையா? ஓடி போறாரு. சாப்பாடு இல்ல, தூங்குறதுக்கு இடம் இல்ல. போறாரு. ஒரு ஸ்டேஜ்ல பார்த்தீங்கன்னா, மயங்கி விழுந்துர்றாரு. மயங்கி கொலாப்ஸ் ஆகி விழுந்துர்றாரு. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அந்த நைட்ல வந்து சைத்தன்ய மகாபிரபு வருவார். வந்து ஒரு கப்ல பால் குடுப்பார். "நரோத்தமா இது குடி நீ சரியாயிடுவேன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து தெரியல அவருக்கு. அவ்ளோ அளவுக்கு ஏன்னா கை, காலெல்லாம் ஒரு ஆயுசு ஏற்பட்டிருக்குது. அவர் எல்லா உடம்பு வந்து சாஃப்ட்டா இருக்கும் இல்லைங்களா? ராஜா பிள்ளை எப்படி இருக்கும்? எங்கேயாவது வெளிய வந்திருக்குமா? இங்க வந்து இப்படி ஓடி, ஓடி கொலாப்ஸ் ஆயிது அந்த மயக்கத்துல தூங்கிர்றாரு. என்ன நடக்குதுன்னு புரியல. மறுபடியும் பால் குடிக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே அவர் கனவுல வந்து ரூபா வருவார். ரூபா, சனாதன கோசாமி 2 பேரும் வந்து, "டேய் நரோத்தமா எழுந்துர்றா! உனக்கு அந்த குட்டி பிராமணா வந்து குடுத்தது யார் தெரியுமா பாலு? சைத்தன்ய மகாபிரபு எழுந்து குடின்னு" அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் எழுந்து குடிச்ச உடனே அந்த டயர்ட்னஸ் எல்லாம் போயிடும். ஓகேவா? டயர்ட்னஸ் எல்லாம் போயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து போவார். ஆம். ஆ போவாரு. போயிட்ட உடனே விருந்தாவனத்துக்கு போவார். ஓகேவா? விருந்தாவனத்துக்கு போவாரு. ஸோ விருந்தாவனத்துக்கு போன உடனே அங்க போனா கோசாமி, சனாதன கோசாமிய போய் பார்க்கலான்னு ரொம்ப ஆர்வத்தோட போவார். ஏன்னா மாசக்கணக்குல செருப்பு இல்லாம வந்தாரு இல்லையா? அங்க போனா என்ன சொல்லுவாங்கன்னா, சனாதன கோசாமி டிஸப்பியர் ஆயிட்டாங்க, மறைந்துட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓன்னு அழுவாங்க. ஐயோ! நான் எவ்ளோ அளவுக்கு துரதிர்ஷ்டசாலி சைத்தன்ய மகாபிரபுவ பார்க்கணும்னு நெனச்சேன். என்னால முடியல. சனாதனாவ பார்க்கணும்னு நெனச்சேன். நான் ஏன் இவ்ளோ அளவுக்கு அதிர்ஷ்டமே இல்லாதவனா இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவாங்க. அங்க இருக்கவங்கலாம் சமாதானப்படுத்துவாங்க. "நீ ஏன் அப்படி யோசிக்கிற? இப்ப பாரு ஜீவ கோசாமி, ரகுநாத தாசா, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, லோகநாத் தாஸ் கோஸ்வாமி இவங்கலாம் இருக்காங்கல்ல. நீ அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத. நீ உன்ன தேத்திக்கிட்டு வான்னு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ
அதுக்கு அடுத்தது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் ஒரு கிருஷ்ண பிரேம கிடைக்குது. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அ அங்க போவாரு. ஜீவ கோசாமிக்கு வந்து ஏற்கனவே வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் குடுத்துருப்பாரு ரூபா. இது மாரி நரோத்தமா வரப்போறாரு. நரோத்தமன நீ நல்லா வந்து கவனிச்சுக்கணும் நீன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நரோத்தமா வந்தாருன்னு தெரிஞ்ச உடனே ஜீவ கோசாமி போயிட்டு அவர வந்து அ வெ வரவழைச்சு அவருக்கு வந்து தேவையான உணவு, பிரசாதம் எல்லாம் குடுப்பாரு. ஏன்னா நெறைய நாள் சரியா சாப்பிடாம ரொம்ப வந்து ஆரோக்கியம் வந்து ரொம்ப கேடா இருக்கும். சரியில்லாம இருப்பார். உடம்பு சரியில்லாம இருப்பாரு. பிரசாதத்த எல்லாம் குடுத்து அவருக்கு நல்ல ரெஸ்ட் குடுத்தோனே, அவர் நல்லா ஆன பிறகு அவருக்கு வந்து எல்லா பக்தர்களோட சங்கம் கிடைக்குது. அப்போ வந்து அங்க வந்து லோகநாத் கோசாமியும் இருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ வந்து லோகநாத் கோசாமி வந்து பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்காரு பாபாஜி. அந்த கிருஷ்ணதாஸ் பாபாஜி தான் ஊர்ல கேத்தூரில இருக்கும்போதே இவர பத்திலாம் சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்து என்ன ஆசைன்னா, நான் வந்து இனிஷியேஷன் எடுத்தா, இந்த லோகநாத் கோசாமி கிட்ட தான் நான் எடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. லோகநாத் கோசாமி என்னன்னா, நான் வந்து யாருக்குமே வந்து எனக்கு யாருமே வந்து சிஷ்யர்கள் வேணாம், டிசைபிள் வேணான்னு சொல்லிட்டு நினைக்கிறவரு அவரு. ஓகேவா? ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இவரு வந்து இவர் கையில தான் எடுக்கணும். அவர் வந்து நான் யாருக்கும் குடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. இல்லையா? ஸோ இதே மாரி ம். நம்ம குரு பரம்பரையில எப்படி இருக்கு? கௌரவ கிஷோர் தாஸ் பாபாஜி வந்து நான் யாரையும் சிஷ்யனா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் வந்து அவங்க அப்பா வினோத் தாக்கூர், பக்தி வினோத் தாக்கூர் சொன்னாரு, "நீ அவர குருவா ஏத்துக்கணும்னு" சொல்லிட்டு. அவர் கேட்பாரு, "டேய் நீ வந்து பெரிய பண்டித், ஸ்காலரு. நான் வந்து ஒண்ணுமே படிக்காதவன். நீ போய் ஏன்டா என்கிட்ட வந்து இனிஷியேஷன் வாங்கணும்னு நினைக்கிறேன். நான் குடுக்க மாட்டேன்னு" சொல்லி சொல்லி தட்டி கழிப்பார். கடைசியா அவரும் அவர் கையில வாங்கிப்பாரு. அது மாரி தான் இங்கேயும். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ வந்து ஜீவ கோசாமி இவங்க எல்லாம் பக்தர்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? லோகநாத் கோசாமி வந்து சொல்வாரு, "நீ ஏற்கனவே வந்து ஆ சைத்தன்ய மகாபிரபு எல்லாம் பார்த்துட்டு அவர்கிட்ட இருந்த பாலையும் குடுத்துருக்கிறாரு. உனக்கு எல்லாத்தையும் சேவை பண்ணி வாங்கிட்டு இருக்க. உனக்கு போய் நான் என்ன பண்ண போறது?" அப்படின்னு சொல்லுவார். ஓகேவா? ஸோ நான் வந்து உனக்கெல்லாம் இந்த தீட்சைலாம் குடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஓகேவா? ஸோ தீட்சை குடுக்க மாட்டேன். பட் இவர் வந்து என்ன அவர் கையில தான் வாங்கணும்னு சொல்லிட்டு. சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிப்பார். அவரு நைட்டு போயிட்டு அவர் வந்து அப்போல்லாம் வந்து இப்பதான் டாய்லெட் எல்லாம் இருக்குல்ல, அப்பல்லாம் போனோம்னா வெளி இடத்துல போயிட்டு தான் மோஷன்லாம் ஸ்டூல் எல்லாம் பாஸ் பண்ணுவாங்கல்ல, அது மாரி மலம், ஜலம் கழிக்கக்கூடிய இடத்த போயிட்டு இவரு நைட்டு போயிட்டு தென்னங்குச்சி தொடப்பம் எடுத்துப்பார். அந்த இடத்த வந்து நல்லா கிளீன் பண்ணி, யமுனா நதியில வந்து அந்த நைஸா மணல் இருக்கும் இல்லையா? மணலு, தண்ணி எடுத்துட்டு போயிட்டு எடுத்து வைப்பார். கிளீன் பண்ணிட்டு, மண்ணெல்லாம் வச்சுட்டு, ஆ தண்ணிய வைப்பார். இது என்னடான்னு அப்படின்னு சொல்லிட்டு லோகநாத் கோஸ்வாமி பார்ப்பாரு. இந்த வேலைய யாரு செய்யறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ யார்டா இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். ஓகே. ஸோ யம் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். ஓகேவா? யாருன்னு கேட்டா, ஆ அவருக்கு தெரியாது இல்லையா? நைட்டு தான் இது நடக்குது. ஸோ அதனால வந்து ஒரு நாள் என்ன ஆகுது, பல நாட்கள் நடக்குது. அவர் வந்து அவங்களுடைய அசோசியேட்ஸ் கிட்டலாம் கேட்குறாங்க. இது யாரு பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியலன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் இவரே என்ன பண்ணுவாருன்னா, அந்த இவர் வந்து நடுநிசை ஏர்லி மார்னிங்ல போய் பண்ணுவாரு. அந்த வேலைய. ஒரு நாள் வந்து மரத்துக்கு பின்னாடி இருந்து மறைஞ்சுக்கிட்டு பார்க்குறாரு. யார் இது பண்றது? நான் கையும் களவுமா புடிக்கணும். இந்த ஒரு யாருமே இந்த வேலைய செய்யறதுக்கு வந்து மனசு வராது இல்லையா? அந்த வேலைய வந்து இவர் செய்றாரேன்னு அப்படின்னு தெரிஞ்சுட்டு பார்ப்பாரு. அங்க கிளீன் பண்ணும்போது ஓடி போய் புடிச்சுட்டா, அப்பதான் தெரியும் அது நரோத்தம தாஸான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு நீ போய் இந்த வேலைய வந்து செய்றன்னு பார்த்தோனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இது வந்து ராஜா வூட்டு பிள்ளை இல்லையா? நீ வந்து இந்த வேலைய பண்றியேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர வந்து ஆலிங்கனம் பண்ணிப்பார். ஓகேவா? இமிடியேட்டா அந்த நரோத்தமா வந்து அவருடைய பாதத்துல விழுந்து நமஸ்காரம் பண்ணி அழுவார். ஓகேவா? ஸோ அப்ப வந்து இவருடைய மனச வந்து புரியுது. இவன் வந்து எவ்வளோ அளவுக்கு ஹம்பிளா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவருக்கு வந்து இனிஷியேஷன் குடுக்குறார். ஓகேவா? நரோத்தம தாஸுக்கு குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, லோகநாத் தாஸ் கோசாமி. லோகநாத் கோசாமியோட சிறப்பு என்னன்னா, அவரு தான் ஃபர்ஸ்ட்டு சைத்தன்ய மகாபிரபு, ஃபர்ஸ்ட் டிசைபிள் ஆஃப் சைத்தன்ய மகாபிரபு. அவருக்கு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்குறாரு, கோலக்ல விருந்தாவனத்துக்கு போன்னு சொல்லிட்டு. பிருந்தாவனத்துக்கு போ. அப்போ இப்போ ஒரு கேள்வி வரலாம். சைத்தன்ய சரிதாமிரத்துல இவர் பேரு இல்லையேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து கிருஷ்ணதாஸ் கவிராஜ் தாஸ் கோஸ்வாமிகிட்ட சொல்லியிருக்காரு. நீ என் பேரெல்லாம் பெரிய பெரிய பக்தர்களுக்கு நடுவுல என் பேர் யூஸ் பண்ணியேன்னா, நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன். நீ என் பேர் அத எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து இவர் பேர் இருக்காது. ஓகேவா? பட் வயசுல ரொம்ப மூத்தவர், முதல் பக்தர். ஓகே.
ஸோ இங்க வராரு. ஸோ இதுதான் அதுக்கு அடுத்தது வந்து ஜீவ கோசாமி வந்து அவருடைய சிக்ஷாகுரு. ஓகே. ஸோ அங்கே போனோடனே ஜீவ கோசாமிக்கு வந்து 3 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசா, நரோத்தம தாசா, துக்கி கிருஷ்ணா. இந்த துக்கி கிருஷ்ணாக்கு வந்து இன்னொரு பேர் என்னன்னா ஷமானந்த பண்டித்னு நம்ம படிப்போம் இல்லைங்களா, அவர் தான் வந்து துக்கி கிருஷ்ணா தாசான்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் வந்து ஜீவ கோசாமி. இப்போ ரூப சனாதனா சைத்தன்ய மகாபிரபு வந்து ரூப சனாதனாக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ரூப சனாதனக்கு அவங்க வந்து மறைஞ்சிடுறாங்க. அதுக்கு பிறகு ஜீவ கோசாமி தான் வந்து இந்த கௌடிய பரம்பரையத்தையே முன்ன எடுத்துட்டு வராங்க. ஏன்னா அவங்க கட்டி வச்ச கோயில்கள் இல்லையா, அப்புறம் அவங்க எழுதி வைக்க புக்கு எல்லாத்துக்கும் வந்து பாதுகாப்பு வேணும் இல்லையா. சில விஷயத்துக்கெல்லாம் வந்து லைசன்ஸ் வாங்கணும். அதெல்லாம் வேலையை வந்து ஜீவ கோசாமி தான் பண்ணுவார். ஓகேவா. ஸோ அவர் இவங்களுக்கெல்லாம் எல்லாம் படிப்பெல்லாம் முடிச்ச பிறகு இவருக்கு வந்து பட்டங்கள் கொடுக்குறாங்க. ஸ்ரீனிவாசுக்கு ஆச்சாரிய என்ற பட்டத்தையும், நரோத்தம தாசாக்கு வந்து தாக்கூரா என்ற பட்டத்தையும், துக்கி கிருஷ்ணாவுக்கு வந்து ஷாமானந்த பண்டிட்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு ஒரு பட்டம் கொடுக்குறார். ஸோ இங்க பட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன வேலை, ஓகே, போய் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. போறாங்க. இவங்க வந்து ரொம்ப மனசு வலியோட போறாங்க. ஏன்னா இத்தனை நாள் பக்தரோட சங்கத்துல இருந்துட்டு இன்னைக்கு வந்து பிரியணும்னு சொன்னா மனசு கஷ்டம் தானே. அதனால இவங்களுக்கு பிரியறதுக்கு மனசு வரல. பட் இருந்தாலும் வந்து இவங்க என்ன பண்றாங்க, நீங்க பெங்காலுக்கு போயிட்டு உங்களோட பிரச்சாரத்தை வந்து இது பண்ணுங்க, முன்னாடி பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தேவையான புக்ஸ் எல்லாம் வந்து மாட்டு வண்டியில ஏத்தி அனுப்புறாங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புக்ஸ் எல்லாம் வர்ற வழியில வந்து திருடிடுறாங்க. ஓகேவா. திருடிடுறாங்க. அதுக்கு பிறகு அதை மீட் எடுத்துடுறாரு. ஸ்ரீனிவாச வந்து நான் இங்கே இருந்து நான் இந்த வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மீட் எடுத்துடுவாரு. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு போவாங்க. அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் புக் டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரையோ இவங்க 3 பேர் தான். ட்ரையோன் அப்படின்னு சொன்னவே நமக்கு இந்த 3 பேர், இவங்க 3 பேர் தான் ஞாபகம் வரணும். யார் யாரு ஒரு முறை சொல்லுங்க. நரோத்தம தாகூர், ஸ்ரீனிவாசா, தாஸ் தாக்கூர், ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியா அண்ட் ஷியாமானந்தா பண்டிட். ட்ரையோன்னா இவங்க 3 பேரை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ இதுக்கு அடுத்தது இவங்க என்ன ஆடுறாங்கன்னா இந்த புக்கெல்லாம் திருடிடுறாங்களே. இப்போ வந்து இவர் எங்கே போறாருன்னு பார்த்தீங்கன்னா லோகநாத் கோசாமிக்கு என்னென்ன இவன் வந்து ஜமீன்தார் வீட்டு பிள்ளை இல்லையா, ராஜா வீட்டு பையன், அதனால அவன் ஊருக்கே அனுப்பணும்னு சொல்லிட்டு அவருக்கு. ஓகேவா. ஸோ கேத்துரிக்கு அனுப்புறாரு. இவருக்கா மனசு கவலை, நான் விருந்தாவனத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு எவ்வளோ அளவுக்கு கஷ்டப்பட்டு நான் இங்கே வந்தேன், நீங்கள் மறுபடியும் எங்கள் ஊருக்கே நீங்கள் அனுப்புறீங்களான்னு சொல்லிட்டு. சரி, குரு வார்த்தையை வந்து தட்ட முடியாது இல்லையா, போய் பிரச்சாரம் பண்ணுன்னு தான் சொல்றாங்க இல்லையா. ஸோ பிரச்சாரம் பண்றதுக்கு அங்க போறாங்க. ஓகேவா. அங்க போறாரு. அவர் வந்து பிரச்சாரம் எல்லாம் நல்லா பண்றாரு. ஸோ அது வந்து அவங்க ஊர் வேற இல்லையா. ஸோ கொஞ்சம் எமோஷனல் அட்டாச்மெண்ட்டும் அங்கே இருக்கும். ஓகேவா. ஸோ அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அங்க வந்து எல்லாருக்கும் வந்து இதை பத்தி எல்லாம் சொல்றார். இந்த கௌடிய வைஷ்ணவ சமுதாயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒரு நாள் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கனவுல வர்றார். நான் வந்து ஒரு இதுல இருக்கேன், குடோன்ல இருக்கேன், என்னை மீட்டு எடுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோபாலபுரான்ற ஒரு வில்லேஜ்ல வந்து நான் குடோன்ல இருக்கேன், தானியங்களுக்கு மத்தியில இருக்கேன், என்னை மீட்டு எடு, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாரு, இவர் போறார். அந்த ஊருக்கு கேட்குறாங்க, இங்க எங்கேயாவது பாழடைஞ்ச பழைய குடோன் இருக்கா, தானியங்கள் போட்டதுன்னு கேக்குறாங்க. ஆமா இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அங்கெல்லாம் போவாதீங்க, அங்க விஷ ஜந்துக்கள் பாம்பெல்லாம் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு அந்த ஓனர். இல்ல நான் போகணும்னு சொல்லிட்டு போவார். அங்க அங்க இருந்த பாம்பு வந்து மறைஞ்சிட்டு ஆஹ் விஷ்ணு பிரியா அண்ட் கௌரங்காவா அந்த விக்கிரகம் அவங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு வழிபாடு பண்ணுவார். ஓகேங்களா. ஸோ அந்த எந்த யார் வீட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணன் வீட்டில் வந்து விப்ரதாசான்ற ஒரு பேர் வீட்டில் வந்து இருக்கும் அது. அப்போ இமீடியட்டாக அவர் அந்த கௌரங்காவையும் எடுத்துட்டு விஷ்ணு பிரியாவையும் எடுத்துட்டு வந்து வழிபாட்டு பூஜைகள்லாம் பண்ணிட்டு வருவார். ஓகேவா. ஸோ அவங்க 2 பேரும் அவங்க வந்து அவர் போறாரு இல்லையா, அது போயிட்டு ஒன்று அதிசயம் என்னன்னா அந்த பிராமணன் வீட்டுக்கு இவர் போறாரு. கடகடன்னு அந்த 2 விக்கிரகங்களும் ஓடி வந்து நரோத்தம மடியில உட்காந்துக்கும். கௌரங்காவும் சரி விஷ்ணு பிரியாவும் சரி மடியில உட்காந்துப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏன்னா வந்து கயாஸ்தான்ற குடும்பத்தை பிறந்தவர்.
இவர் பிராமணன் இல்லை. அவங்களுக்கு எல்லாம் என்ன நினைப்புன்னா இவங்கெல்லாம் இவன் ஒரு சூத்திரன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இது பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. அப்புறம் சில சூத்திரர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து தூற்றுவாங்க. ஓகே. இவன் வந்து ஒரு சூத்திரன்னு சொல்லிட்டு பிராமணர்கள் வந்து இவன் தூற்றுவாங்க. எந்த ஒரு பிராமணன் இது மாதிரி அவதூறு பண்றானோ அவனுக்கு வந்து குஷ்ட ரோகம் வந்துடும். குஷ்ட ரோகம் வந்த உடனே அப்புறம் வந்து அவனுக்கு வந்து கடவுள், அந்த பிராமணன் வந்து பக்தி பண்றவன் தானே, பக்தன் தானே. அதனால கனவுல வந்து தேவி வந்து சொல்லுவாங்க, நீ போயிட்டு அவங்க கையில வந்து மன்னிப்பு கேளுன்னு அப்படின்னு. மன்னிப்பு கேட்டோன்னே அந்த வியாதி எல்லாம் சரியாயிடும். ஓகேங்களா? இது மாதிரி நிறைய லீலைகள் இருக்கு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து ஆஹ் 50 வயசு ஆன பிறகு நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு 24 வயசு வரையும் குடும்ப கிரகஸ்தரா இருந்தாரு. அதுக்கு அடுத்து 24 வயசு வரையும் பிரம்மச்சரியா இருந்தார், சன்னியாசியா இருந்தார் இல்லையா. 48 இயர்ஸ் தான் இருந்தார். அப்போ வந்து அவருடைய 50வது விழா கொண்டாடணும், டிசப்பியரன்ஸ் டேன்னு சொல்லிட்டு நரோத்தம தாசா வந்து பெரிய ஃபெஸ்டிவலை வந்து அரேஞ்ச் பண்ணுவார். ஓகேவா? ஸோ மகாபிரபு வந்து என்ன அவருக்கு மெயினாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்கன்னா, பஜன்ஸ் எல்லாம் எழுதுன்னு சொல்லிட்டு. நம்ம மோஸ்ட் ஆஃப் த சாங்ஸ் எல்லாம் நரோத்தம தாஸ் தான் பாடுறோம். குரு வந்தனெல்லாம் அவர் எழுதினது தான். சுமார் 100 to 150 பஜன் சாங்ஸ் இவர் வந்து பாடியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த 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 இடம் தான் நம்ம பாருங்க. இந்த இப்போ சொன்னோம் இல்லைங்களா, இந்த கோபால்புரான்னு சொல்லிட்டு, அதுதான் இந்த பிராமணன் வீட்டில் அந்த பாம்பு வந்து கௌரா அண்ட் விஷ்ணு பிரியாவா மாறிடும். மடியில போய் உட்காந்துக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பிரபுபாதா கூட தன்னுடைய உரையில வந்து பாத்தீங்கன்னா 2000 முறை வந்து நரோத்தம தாசான்னு சொல்லிட்டு அவர் வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இவர் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுவார். ஓகே. அவர் வந்து ஒரு பெரிய கிராண்டா ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணணும்னு நினைப்பார். ஆனுவல் ஃபெஸ்டிவல் அந்த கேத்துரி கிராமத்துல வந்து ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுவார். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் இன்வைட் பண்ணணும்னு ஆசை. ஓகே. அவருடைய அசோசியேட்ஸ் இருக்காங்க இல்லையா, சைத்தன்ய மகாபிரபுடைய அசோசியேட்ஸ் எல்லாம் போய் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு பெங்கால் ஃபுல்லா நடந்து போயிட்டு அவர் வந்து பர்சனலா இன்வைட் பண்ணுவார். எங்கெல்லாம் வந்து மகாபிரபு வந்து லீலைகள் பண்ண இடத்துக்கு போவாரு, அவருடைய அசோசியேட்ஸ் கிட்ட போயிட்டு நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவார். ஏன்னா இந்த வந்து நல்ல சக்சஸா பண்ணணும்னு சொல்லிட்டு யார் யார் வீட்டுக்கு போறாருன்னு சொல்றேன். உத்தரன் தத்தாஸ் சப்த கிராமத்துக்கு அண்டு அப்புறம் பரமேஸ்வரி தாசா, நித்யானந்தா, ஜானவி, வசுதேவா, வசுதா, அப்புறம் வந்து அபிராம் தாக்கூர், ஷாமானந்தா, அவர் வீடு வந்து நரசிங்கபுரத்தில் இருக்கு. ஸ்ரீபட்டா, நரஹரி அண்ட் ரகுநாதா அவங்க வீட்டுக்கு போய் அவங்களெல்லாம். நித்யானந்த பிரபு வந்து ஏக்க சக்கர தாமத்தில் இருக்கு, அவரையும் போய் கூட்டிட்டு வருவார். கோபிநாத் ஆச்சாரியாருக்கும் வீட்லயும் போய் கூட்டிட்டு வருவாரு. ஹரிதாஸ் தாக்கூர் சமாதிக்கு போவாரு. ஓகே. கதாதர் பண்டித்தோடைய வழிபட ஸ்தலத்துக்கு போவாரு. ஜெகநாத் டெம்பிள், குண்டிச்சா மார்ஜன், ஜெகநாத் வல்லபா கார்டன், நரேந்திர சுர்வா, இதெல்லாம் வந்து நம்ம பூரியில இருக்கும். இங்கெல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு லீலைகள் பண்ண இடத்தையும் விசிட் பண்ணிட்டு அவருடைய சகாக்களுக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கள வீட்டுக்கு இது மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிகழ்ச்சி அந்த கேத்துரி வில்லேஜ் வந்து அன்னைக்கு வந்து எல்லாரும் நிரம்பி இருப்பாங்க. எல்லாரும் வந்திருக்காங்க. நரோத்தமா இது வந்து நரகர சக்கரவர்த்தி அவருடைய புக்ல சொல்லியிருக்கார். பக்தி ரத்னாகர புக்ல வந்து நரோத்தமா விலாஸ் அந்த யாரெல்லாம் வந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஷாமானந்த பிரபு, ஜானவி தேவி, ஜானவி வந்து நித்யானந்தருடைய மனைவி, பரமேஸ்வரி தாஸ், கிருஷ்ணதாஸ் சார்கேலா, அப்புறம் மத்வாச்சாரியா, அதாவது நித்யானந்தோடைய மருமகன். ஓகே. ரகுபதி வைத்யா, மினகேத்தன ராமதாஸ், முராரி சைத்தன்யதாஸ், ஞானதாஸ், மஹீந்திரா, இது மாதிரி நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. பார்த்த உடனே வெறும் அங்க கீர்த்தன் பஜன்ஸ் உச்ச கட்டத்துக்கு போவோம். இதை பார்த்து யாரெல்லாம் வருவாங்க, யாராவது கெஸ் பண்ணிருக்கீங்களா? கெஸ் பண்றீங்களா? சைதன்ய மகாபிரபுலாம் வருவாங்க மாதாஜி. சூப்பர், வெரி குட். ஸோ இதெல்லாம் அப்போ வந்து அவர் இல்லை, பட் இருந்தாலும் இந்த கீர்த்தனை எல்லாம் நல்லா நடக்குதுன்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த, ரூபா, சனாதன எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் இந்த கீர்த்தனையில் வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி உச்ச கட்டத்தில் போவோம். நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ எப்போ கீர்த்தனை எல்லாம் முடிய ஸ்டேஜுக்கு வருதோ அப்போ என்ன ஆவாங்க, இவங்க எல்லாம் டிஸப்பியர் ஆயிடுவாங்க. யாரு? சைத்தன்ய மகாபிரபு, ரூபா, சனாதெல்லாம் அங்க இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கவலையா இருக்கும். ஏன்னா அந்த அன்பு பிரேமை எல்லாம் வந்து அவங்களால வந்து விட முடியல.
அவங்களே வந்து அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா ஜபம் பண்ணும்போது, சாண்ட் பண்ணி டான்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து விப்ரலம்ப பாவனை வந்துரும். ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன். தனிச்சு இருக்குது. அவங்களுக்கு மாத்திரம் இல்ல. அப்ப புதுசா வந்திருக்க பக்தர்கள் கூட அவ்ளோ அளவுக்கு செப்பரேஷன் ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இல்லையா? நம்மலாம் மிஸ் பண்ணிட்டோம். அதெல்லாம் அங்கலாம் இல்லாம. இல்லையா? ஸோ அவங்களுக்கு அந்த பாவனை வந்திருக்கு. நியோஃபைட் டிவோட்டீஸ்க்குன்னு அப்ப எவ்ளோ அளவுக்கு அவங்க உணர்ந்திருப்பாங்க. ஸோ இந்த கீர்த்தனை வந்து அவ்ளோ அளவுக்கு அமேசிங்கா இருந்துச்சாம். ரொம்ப நல்லா இருந்துச்சாம். இதுக்கு பிறகு அவரு நரோத்தமாவுடைய பெயர், புகழ் எல்லா இடத்தும் வந்து வைஷ்ணவ உலகத்துல வந்து ரொம்ப பரவி இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நரோத்தமாவுடைய ப்ரீச்சிங்ல வந்து நெறைய சேலஞ்சஸ் வந்துச்சு. ஓகேவா? ஒருத்தரா வந்து வந்து வாதம் பண்றதுக்கு வருவாங்க. ஓகே. அதாவது ஒரு முறை பார்த்தீங்கன்னா, கங்க நாராயணா சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஓகேவா? அவர் வந்து ஸ்மார்த்த பிராமன். ஓகேவா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா நெறைய இடத்துல வந்து எல்லா வாதங்கள்ல வந்து அவர் தான் வந்து ஸ்காலரா இருந்திருக்கார். ஓகேவா? ஸ்காலரா இருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு முறை வாதம் பண்ணுவார். வாதம் பண்ணா அவர் வந்து தோத்து போயிடுவார். ஓகேவா? இது ஏன் அவர் வராருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ சிவானந்தா இருக்கார். சிவானந்தா தான் இவர வந்து கூட்டிட்டு வர்றது. சிவானந்தா என்ன பண்ணுவாருன்னா, தன்னுடைய பசங்க கிட்ட வந்து அம் கோட் ஆடு, பஃபலோ இருக்குல்ல மாதாஜி, எருமை தானே மாதாஜி பஃபலோ? ஆமாங்க மாதாஜி. ஆ அத 2ம் குடுத்துட்டு போய் காளி தேவிக்கு பலி குடுன்னு அப்படின்னு சொல்லி அனுப்புவாரு. அந்த 2 பசங்களும் வந்து போவாங்க எடுத்துட்டு. இத பார்த்துட்டு நரோத்தம தாஸா இதெல்லாம் பண்ணாத. ஆம் அ அதாவது ஆம் விலங்கு அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடாது. நீ பண்ணாத இத விட்டுட்டு, நீ போயிட்டு பத்மாவதி நதியில போய் குளின்னு அப்படின்னு சொல்வாரு. அவங்களும் குளிச்சுட்டு வந்து அந்த பக்தியில வந்து அவருக்கு வந்து சரணடைஞ்சு சிஷ்யர்களா ஆயிடுவாங்க. இத கேட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து கோவம் வரும். தன்னுடைய பசங்கள வந்து இப்படி பண்ணிட்டாரேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவரு வந்து இவன ஒரு சூத்திரன். இவன வந்து எப்படியாவது வந்து இது பண்ணணும். இவன் கையில போயிட்டு என் பசங்க வந்து இனிஷியேஷன் வாங்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு, அந்த கோவத்துல ஒரு ஸ்காலர் மிதிலால இருக்கிறாரு. அவரு முராரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் வந்து அ வின் பண்ணவர். அவர கூப்பிட்டு இவரு கூட வந்து பண்ணலான்னு வைக்கும்போது, அந்த கடவுளே வந்து சரஸ்வதி தேவியே வந்து சொல்லுவாங்க, "நீ பண்ணாத தப்புன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து விட்டுருவார். ஓகேவா? ஸோ நரோத்தமா வந்து சில பேர் இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் ஏதோ ஒரு மாயாஜாலம் வச்சிருக்கான், ஹிப்னாட்டிசம் பண்றான், ஏதோ தந்திரம் வச்சுட்டு தான் இவன் இதெல்லாம் பண்றான். இத வந்து நம்ம நிறுத்தணும்னு சொல்லிட்டு நெனைப்பாங்க நெறைய பேர். ஸ்மார்த்த பிராமணர்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு. அப்போ வந்து இன்னும் மறுபடியும் 2 பேர் வருவாங்க அவர்கிட்ட வாதம் பண்றதுக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரூப நாராயணன். ஓகேவா? ரூப நாராயணன் வருவாரு. இதெல்லாம் பார்த்தோனே இவங்களுடைய டிசைபிள்ஸ்க்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கும். அவங்கலாம் வந்து திக்விஜய் பண்டிதர்கள். ஓகேவா? சரின்னு சொல்லிட்டு நரோத்தமா ஏத்துப்பாரு. ஆ அந்த நைட் என்ன ஆகும்னா, அவர் அங்க வந்து ஒரு குமாரபுரா வில்லேஜ்ல வந்து வாசம் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒரு அவங்களுடைய டிசைபிள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தன் வந்து பானை செய்றவனாவும், இன்னொருத்தன் வந்து அந்த பான் விப்பாங்க இல்லையா? ஒருத்தன் பானைய விக்கிற மாதிரி, இன்னொன்னு வந்து பான் அந்த வெத்தலையெல்லாம் விப்பாங்க இல்லையா? அது மாரி அந்த மார்க்கெட்ல போயிட்டு 2 பேர் நின்னுப்பாங்க. நின்னுக்கிட்டு அவங்க பேர் பார்த்தீங்கன்னா, ராமச்சந்திர அண்ட் கங்க நாராயணன். இவங்க 2 பேரு. அங்க போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சான்ஸ்கிரிட்ல பேசுவாங்க. சமஸ்கிருதம் பேசுனேன் இந்த பிராமணர்ஸ்க்கெல்லாம் கேட்பாங்க, "என்னடா இந்த ஊர்ல வந்து சின்ன சின்ன கடை வச்சிருக்கான். போயும் போயும் ஒரு பானை செய்றவன் சரி, வெத்தல பாக்கு விக்கிறவன் கூட பார்த்தீங்கன்னா, சமஸ்கிருதத்துல பேசுறாங்களேன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. ஆச்சரியப்படுவாங்க. அப்புறம் பார்த்தா இவங்க அந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் வந்துக்கு அவங்களுக்கும் வந்து ஒரு வாதம் நடக்கும். வாதம் நடக்கும்போது, அந்த வாதத்தால வந்து இவங்க தோத்து போயிட்டாங்க. ஏன்னா, அவங்க வந்து பியூர் டிவோஷனல் சர்வீஸ பத்தி பேசுறாங்க. இத பார்த்த உடனே அந்த ராஜாக்கு அண்ட் திக்விஜய் பண்டித்துக்கு வந்து பேச்சே வராது. என்னடான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருவாங்க. இதெல்லாம் நீ யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்னா, நான்லாம் வந்து நரோத்தமர் கிட்டயோட டிசைபிள்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க டிசைபிள் கிட்டயே நம்மளால வாதம் பண்ண முடியும்னா, அவர்கிட்ட இருந்து எங்க வாதம் பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி வந்துடுவாங்க. ஓகேவா? அப்போ அவங்களுக்கு வந்து கடவுள் சரஸ்வதி தாயார் வந்து அப்பியர் ஆயி அவங்க சொல்லுவாங்க. இது மாரி நீங்க போயிட்டு நரோத்தமா கிட்ட வந்து மன்னிப்பு கேளுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 2 பேரும் போயிட்டு இந்த அவங்க போயிட்டு மன்னிப்பு கேட்பார். ஓகேவா? நரோத்தமர் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி நெறைய இதெல்லாம் இருக்கும் அவருக்கு. நெறைய வந்து சேலஞ்சஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அவர் வந்து எல்லா இடத்துலயும் வந்து பிரச்சாரம் பண்றார்.
ஒரு முறை என்ன ஆறாரு, இவர் கம்பீராக்கு போறார். கம்பீராக்கு போயிட்டு தன்னுடைய சிஷ்யர்கள்லாம் சேர்ந்துட்டு நம்ம கம்பீரால போயிட்டு கங்கையில குளிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்க டிசைபிள் விருப்பத்துக்கோசம் அவர் போவாரு. அவர் குளிச்சுட்டு வந்து அந்த கரையில வந்து படுத்துடுறாரு. படுத்து அவருக்கு வந்து உயிர் மூச்சு இல்ல. அவங்களுக்கெல்லாம் பயம் வந்துடுச்சு. ஐயோ! நாம தானே கூட்டிட்டு வந்தோம். அவர் வந்து ஒண்ணுமே இல்லாம அப்பான்னு அங்க இருந்தாரு. நம்ம கூட்டிட்டு வந்து இவர் என்ன ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையா படுவாங்க. மூச்சு எப்பயோ ஒரு நிமிஷத்துக்கு தான் வருது. அங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள்லாம் வந்து அவர திட்டுவாங்க எல்லாரும். நீங்க என்ன வந்து கேலி கூத்து பண்ணிட்டு இருக்கீங்களா? அவனே ஒரு சூத்திரன். அவன்கிட்ட வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டீங்களா? ஆ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. கேலி பண்ணுவாங்க. அவங்க சிஷ்யர்கள்லாம் அழுவாங்க. நரோத்தம தாசர் பாதத்துக்கிட்ட போயிட்டு அழுவாங்க. பாருங்க, நீங்க தயவு செய்து எந்திரிங்க. இல்லைன்னா இவங்க பாருங்க எப்படிலாம் பேசுறாங்க. நீங்க தயவு செய்து இந்த சமயத்துல போவாதீங்க. நாங்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கா இல்ல. எங்களால இந்த பிரச்சாரத்தெல்லாம் முன்னாடி எடுத்துட்டு போ முடியாது. தயவு செய்து நீங்க வாங்க, வாங்கன்னு அப்படின்னு அழுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா, ஒரு உடம்புல இருந்து ஒரு தேகம் வெளிச்சம் வரும். ஒரு எஃப்ளுஜென்ஸ் வரும். அது பாத்தீங்கன்னா, அந்த பூனல் நூல் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கோல்டன் ஃபார்ம்ல அந்த பூனல் நூல் தெரியும். அத பார்த்த சமர்த்த பிராமணர்கள்லாம் வந்து, ஐயோ! தான் பேசினதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. கொஞ்ச நேரத்துலலாம் அவரு நார்மலா எழுந்து, "வா நம்ம கேத்தூரிக்கு போலான்னு" சொல்லிட்டு போயிடுவார். அவரு நரோத்தம தாஸா அவருடைய சிஷ்யர்கள்லாம் போவாங்க. இந்த சமர்த்த பிராமணர்கள்லாம் பார்த்ததெல்லாம் போயிட்டு எல்லார் கையிலும் சொல்லிட்டு, அப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்து, அங்க ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து போயிட்டு நாம அவருக்கு நரோத்தம தாஸ் கிட்ட போயிட்டு சரணடைஞ்சு இனிஷியேஷன் வாங்கி டிசைபிள் ஆகுறாங்க. இது மாரி 1000 கணக்கான பக்தர்கள வந்து அ இனிஷியேட் பண்ணாரு நரோத்தம தாஸா. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் என்ன ஆகுது, இது மாரி கொஞ்ச நாள் உட்காந்துட்டு அங்கெல்லாம் சேவைலாம் பண்ணிட்டு இருந்தாரு. சேவைலாம் பண்ணிட்டு இருக்கும்போது, அ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆ ஓகே. ஆம். அவரு கூப்பிடுறாரு தன்னுடைய சிஷ்யர்கள, "வாப்பான்னு" அப்படின்னு சொல்லிட்டு. எங்கன்னா கம்பீராக்க போலாம், கங்கையில குளிக்கலாம்னு சொல்லிட்டு. அச்சச்சோ! நம்ப ஏன் அங்க போணும்? நம்ம ஊர்லயே கங்கை தண்ணி இருக்குது. இங்கேயே குளிக்கலாம். ஏன்னா, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அனுபவிச்ச வலி இருக்கு இல்லையா? அதனால வேண்டாமே வேணாம் சாமின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நரோத்தமா பார்த்தீங்கன்னா, "இல்ல வா போலான்னு" சொல்லிட்டு கம்பல் பண்ணி கூட்டிட்டு போவாரு. ஓகேவா? அப்ப எல்லாரும் போறாரு. அவரு வந்து குளிக்கிறாரு. "ஏன் அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க? வந்து எனக்கு மசாஜ் பண்ணி விடுங்கன்னு" அப்படின்னு கேட்பாரு. அவங்க வந்து மசாஜ் பண்றாங்க. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பிக்சர் பார்த்தோம் பாருங்க மாதாஜி. உடம்பு இது வந்து மசாஜ் பண்ணுவாங்க. அது பாலா அது வந்து கரையும். பாலா அந்த நதியில கரையும். அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஸோ என்ன எப்படி ஸ்டாப் பண்றதும் தெரியாது. பட் அவங்களால என்ன முடிஞ்சுச்சுன்னா, அந்த பாலா உருகுற உடம்ப வந்து அந்த ஒரு பாட்ல கலெக்ட் பண்ணி, அந்த சமாதியில வைக்கிறாங்க. ஓகேவா? அதுதான் இந்த நம்ம இப்ப பார்த்த பிக்சர். அவருடைய சமாதி இது. ஓகேவா? நரோத்தம தாஸோடைய சமாதி இது. ஓகே. ஸோ இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோகுலநந்தா கோர்ட்யார்ட்ல இருக்கு. விருந்தாவன தாம்ல இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல அவர் வந்து சமாதி கட்டப்பட்டிருக்குது. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் நெறைய பஜன்ஸ் எழுதியிருக்கார். ஸ்ரீ நவ குரு வந்தனம், ராதாகிருஷ்ண பிராணம் ஒரே அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவர் 2 புக்ஸ் எழுதியிருக்காரு. பிரதான அண்ட் பிரேம பக்தி சந்திரிகான்னு சொல்லிட்டு. ஸோ இவர்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். பிரபுபாதா 2000 முறை அவருடைய பெயரை யூஸ் பண்ணாருன்றத பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ நம்ம எல்லாரும் மனம் உருகி நரோத்தம தாசர் கிட்ட வந்து இப்ப ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். நாங்களும் வந்து பக்தியில வந்து முன்னேறணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இங்கயோட நரோத்தம தாசருடைய இது முடியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः अनंत कोटि वैष्णव वृंद की जय नामाचार्य हरिदास ठाकुर की जय जगद्गुरु श्रील प्रभुपाद की जय निताय गौरव प्रेमानंदे हरि हरि बोल हरे कृष्णा हरे कृष्णा माताजी ஸோ ஒரு விஷயம் மறந்துட்டு மாதாஜி ஹரே கிருஷ்ணா சொல்லட்டுங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சத்தமாவே இல்ல மாதாஜி. இப்ப ஃபீபிளா கேட்டுச்சு. சொல்றீங்களா மாதாஜி? பிரேமா மாதாஜி, சித்ரலேகா மாதாஜி எல்லாம் கேட்கலையா மாதாஜி? ரொம்ப நல்லா கேக்கல மாதாஜி. எனக்கு நல்லா கேட்டது மாதாஜி. சுதந்திர தேவி எனக்கு நல்லாவே கேக்குது மாதாஜி. பிரேமா மாதாஜி உங்களுக்கு? கேட்டது மாதாஜி. நான் உங்களுக்கு கேக்குது யூடியூப் லிங்க் மாதாஜி, அனுப்பி நல்லா விடுறேன் கேக்குது மாதாஜி. மாதாஜி.
நான் ருக்மணி மாதாஜி யூடியூப் அனுப்புறேன். ஒரு விஷயம் அது சொல்லிடுறேன். என்னோடதுல அப்ப என்னோட அதுல ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கு தெரியல நான் மாதாஜி. அனுப்பிச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாதாஜி. ஒரு விஷயம் நல்லா அவர் வந்து கேக்குது. மானசீக சேவை கூட பண்ணுவாராம். மானசீக சேவை ம். பண்ணும்போது ராதாராணி அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்க வேலை என்னன்னா, பால் வந்து காய்ச்சணும். பால் காய்ச்சணும். அவங்க வந்து இன்னொரு மஞ்சரிக்கு வந்து அசிஸ்ட் பண்ணணும். ஸோ அவர் இங்கே தான் இருப்பாரு. மானசீகமா அந்த லோகத்துக்கு போயிட்டு பால் காய்ச்சிட்டு வரணும். ஓகேவா? அது மாதிரி பால் காய்ச்சிட்டு வரும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, அது ஏதோ ஒரு ஆனந்த நிலையில இருந்துட்டு பக்தி பரவசத்துல இருந்துட்டு பால் இறக்கணும்னா சுடு பாத்திரம் இறக்கணும்னு துணி அடிச்சு இறக்கணும் தானே. அது மாதிரி இறக்காம வெறும் கையில வந்து போடுவார். அதனால அவர் கையெல்லாம் சுட்டுடும். அது இங்க இருக்கிற பக்தர்களுக்கு தெரியும். அது இன்னைக்கும் இப்படி பண்ணானா நரோத்தமான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரு, இது மாதிரி அடிக்கடிக்க பண்ணுவாரு. ஸோ அதனால துணியை வந்து சுத்தி வச்சு பாருங்களா கையில் ஃபுல்லா. ஸோ இது ஒரு மானசீக சேவை. இங்கேயும் சேவை பண்ணாரு, அங்கேயும் போய் சேவை பண்ணாரு. ஏன்னா அவர் வந்து மஞ்சரி இல்லையா? என்ன மஞ்சரின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லைடு சம்பக மஞ்சரி, விலாச மஞ்சரி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மஞ்சரின்னு என்ன மாதாஜி? ராதாராணி கூட சேவை அடியவர் பண்றாங்க. மஞ்சரின்னா அவங்களுக்கு அடியவர். தொண்டு செய்பவர். ராதாராணிக்கு வந்து சேவை பண்றவங்க. ஓகேங்களா? ஓகே ஓகே. ஆ ஹரே கிருஷ்ணா மாதாஜி.